ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோழி மிளகு வறுவல். ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக செஞ்சிடலாம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெல்கம் டு குட்டி ஸ்டோரி கேளு சேனல். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். சிக்கன், மிளகு, சோம்பு, சீரகம், கருவேப்பிலை, மிளகாய் வத்தல், இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம், மஞ்சள் தூள், கரம் மசாலா. ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, இது 3ஐயும் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா பொடி மாதிரி இதை மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை வேறு எந்த எண்ணெய் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா 1/2 ஸ்பூன் சோம்பு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு போட்டு பண்ணுறதுனால நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம வத்தலை சேர்த்துக்கலாம். வத்தல் ஒரு 3 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பொரிஞ்சதும் வத்தலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வத்தலை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வத்தல் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 2ஐயும் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா ஒரு 20 வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. லைட்டாக இதை இப்போ வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயத்துக்கு தேவையான உப்பை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதை நல்லா வதக்கிக்கோங்க. இதில் இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஒரு 1/2 கிலோ சிக்கன் இருக்குது. 1/2 கிலோ சிக்கன் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் சிக்கன் வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஒரு 1/2 கப் தண்ணி ஆட் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ஆட் பண்ணாதீங்க. மிளகு வறுவலுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி போட்டு வேக விட்டுடலாம். ஒரு 1/2 மணி நேரம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ 1/2 hour ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் மிளகு, சீரகம், சோம்பு சேர்த்து அரைச்ச மசாலாவை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது ஒரு 3 நிமிஷம் வேகட்டும். இதில் இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டான பெப்பர் சிக்கன் ரெடி. பாருங்கள், இதில் ரொம்ப மசாலாலாம் கிடையாது. வீட்டில் இருக்க மிளகு, சீரகம், சோம்பை வச்சே ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ஆட் பண்ண வெங்காயம்லாம் தெரியவே இல்லை, நல்லாவே வதங்கி சிக்கனோடு சேர்ந்துருக்கு. அந்த சிக்கனை நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், மிளகு, சிக்கன் எல்லாம் சேர்ந்தது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி சாப்பிட்டிங்கன்னா திருப்பி திருப்பி செய்வீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.